பத்தி, அதுக்கப்புறம் மாதாஜி வந்து டெய்லியும் ஒரு ஸ்லோகமாவது சொல்லி கொடுப்பாங்க. அது எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணுங்க. அன்னன்னைக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்ப நல்லா அழகா சொல்லலாம். சரிங்களா? ஓகே, எல்லாருமே ஸ்லோகம் நல்லா சொன்னீங்க. வெரி குட். இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது பிரணதி அந்த மாதாஜி சொல்றேன்னாங்கல்ல, சொல்லிடட்டும் மாதாஜி. பிரணதி சொல்லிட்டு ஜெயராதா மாதா பாடட்டும். ஓகே. சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய நானாந்தரஜன ஜலாகயா அக்ஷூர் உன்மலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா வக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஸ்வநாம்ச ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதன் விதம் தம் சை ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்ச ச. हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांधा राधा कांधारमस्तुते. दप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये. कांधा वाञ्छा कल्पतरुषु च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनाभ्यो वैष्णवाभ्यो नमो नमः. नमो महा वदंताय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर दिवसे नमः. गुरवे गौर संदिराय राधिकाय ददालये कृष्णाय कृष्ण बधाय दत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णु बाधाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्वेशे शून्यवादी वास्थाय देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्री वासादि गौरभक्त विरंध. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இந்த இது ஜெயராதா வந்து நீங்கள் ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியுமா மாதாஜி? பத்மா மாதாஜி. பத்மா மாதாஜி, ஒரு நிமிஷம் மாதாஜி, நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. மாதாஜி, அது வரைக்கும் யாராவது பாடிக்கிட்டு இருங்க. நான் ஷேர் பண்றேன். நீங்க அது வரைக்கும் பாடிக்கிட்டு இருங்க. ஓகேங்களா? குரூப்ல நான் போஸ்ட் பண்ணிருக்கேன். யாருக்கு தெரியுதோ பாடலாம். ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிகாரி. ஜெயம் ராதா மாதவா ஜெய குஞ்ச பிகாரி. ஜெய கோபிஜன வல்லபா ஜெய கிரிவரதாரி. ஜெய கோபிஜன வல்லபா ஜெய गिरिवरदारी. यशोदनंदन व्रज जन रंजन. यशोदनंदन व्रज जन रंजन. यमुना तीरावनचारी. जय राधा माधवा जय कुंज बिहारी. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. जय श्री कृष्ण माताजी. சாரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நான் ஒரு தரம் பாடுறேன், அப்படியே பின்னாடி பாடுங்க. திருப்பி உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேவா? உங்களுக்கு ஸ்க்ரீன் தெரியுதா எல்லாருக்கும்?
மாதாஜி தெரிஞ்சது. ஓகே, பாடுங்க. அப்படி நான் பாட ஜெய ராதா மாதவ ஜெய குஞ்ச பிகாரி जय राधा राधा माधव माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा वरधारी यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रज शरणञ्जन यमुनदीरावनचारी यमुनादीरावनचारी இப்ப நான் முழுசு பாடிடுறேன், அப்புறம் நீங்க பாடுங்க. ஜெய ராதா மாதவ ஜெய குஞ்ச பிகாரி ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रज जन रञ्जन यमुनदीरावनचारी यमुनदीरावनचारी பாடுங்க. जय राधा माधव जय कुंज बिहारी जय जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज शरणञ्जन यशोदनन्दन व्रज शरणञ्जन यमुनादीरावनचारी वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे பாடுங்க. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे இது எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம கிளாஸ் இதில் இருக்கு, குரூப்பில் இருக்கு. அது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நாளைக்கு ஒருத்தர் பாடி கொடுப்பாங்க எனக்கு. இதோட மீனிங் யாராவது ஒருத்தர் படிக்கிறீங்களா? கிருஷ்ணர் ராதையின் அன்பிற்குரியவர். விருந்தாவன தோப்பில் பிரேம பாவத்தில் அநேக லீலைகளை புரிகிறார். கோபால சிறுவர்களின் நேசத்துக்குரியவரும் கோவர்தன மலையை தாங்கி பிடித்தவரும் அன்னை யசோதையால் நேசிக்கப்படும் அவர் விருந்தாவன வாசிகளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டுகிறார். யமுனா நதிக்கரையின் அருகில் உள்ள காடுகளில் தனியே சஞ்சரிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்தையும் இந்த பாடலையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த ஸ்லோகம் அடுத்த பாட்டுக்கு போகலாம். ஓகேவா? இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க. இன்னைக்கு இது போதும் மாதாஜி, நம்ம கிளாஸுக்கு போயிடலாம். நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். கிளாஸ் போயிடலாம். நேற்று என்ன படித்தோம்? யாராவது சொல்ல முடியுமா? பஞ்ச யஜ்ஞங்களை பத்தி படிச்சோம் மாதாஜி. எதை பத்தி? பஞ்ச யஜ்ஞங்கள் பத்தி புரியல. பஞ்சமகா யஜ்ஞங்கள் பத்தி சொல்லி கொடுத்தீங்க. அது கடைசியா சொன்னேன். கரெக்ட். பஞ்சமகா யஜ்ஞம் என்னன்னு சொல்லுங்க.
தேவ யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், கடைசியா வந்து பூத யஜ்ஞம் பத்தி சொல்லி கொடுத்தீங்க. வெரி குட், ஹரி குட். அது வந்து கடைசியா படிச்சோம். அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? அதுக்கு முன்னாடி பகவத்கீதையினுடைய சாராம்சம் பார்த்தோம் மாதாஜி. சாராம்சம் பார்த்தோம். ஆத்மாவுடைய குணநலன்கள் பார்த்தோம் இல்லையா? ஆமா, ஆத்மா நித்தியமானவன், ஆத்மா அழிக்க முடியாதவன், ஆத்மா நீரால் நனைக்கப்பட முடியாதவன், ஆத்மா உலர்த்தப்பட முடியாதவன், ஆத்மா கொல்லப்பட முடியாதவன், ஆத்மா வெட்டப்பட முடியாதவன், ஆத்மா நித்தியமானவன்றது படிச்சோம். இந்த உடல் வந்து ஆத்மாதான், இந்த உடல் இல்ல, நாம் வந்து நம்முடைய இது வந்து உடல் அல்ல, ஆத்மான்றது சொல்லி கொடுத்தீங்க மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆத்மாவை பத்தி நல்லா டீட்டெயிலா பார்த்துட்டோம். ஆத்மா வந்து நித்தியமானது, அழிக்க முடியாதது அப்படின்னு எல்லாம் நம்ம படிச்சுட்டோம். இன்னைக்கு நாம பார்க்க போறதுக்கு டியூட்டி, யுவர் டியூட்டி வித்தவுட் அட்டாச்மெண்ட். அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களை எப்படி பலன் கருதாம பகவானுக்கு அர்ப்பணிச்சு செயல் புரியணும் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். அதாவது புத்தியோகம் வந்து இதுல வருது, கொஞ்சம் ஒரு பார்ட் வருது செகண்ட் சாப்டர்ல. அதோட விளக்கத்தை தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி படிக்க போறோம். இப்போ வந்து அந்த ஸ்லோகத்துக்கு போயிடலாம். பதம் 38 வரையிலும் நேற்று பார்த்துட்டோம் இல்லையா? இன்னைக்கு 39ல இருந்து நம்ம பார்க்கணும். ஒரு நிமிஷம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. யார் படிக்கிறீங்க? 39வது ஸ்லோகம். ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல படிங்க மாதாஜி. எல்லாரும் ஒரு தடவை படிச்சவங்க கண்டிப்பா படிக்காதவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும், சரிங்களா? அப்புறம் எல்லாருமே ரெடியா இருங்க, பகவத்கீதை புக்கோட ரெடியா இருங்க. அருள்மொழி மாதாஜி, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. இல்ல அது நேத்திக்கே அவங்க பாதி தான் படிச்சாங்க. அவங்க கண்டினியூ பண்றாங்களா என்னன்னு கேட்டுங்க. என்ன உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல அதான். நேற்று ஒரு மாதாஜி வந்து சான்ஸ் கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஓகே மாதாஜி. அப்ப யாரு அவங்க சுமித்ரா மாதாஜி. சுமித்ரா மாதாஜி அவங்க இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் மாதாஜி. சரி, வந்தோம்னா உங்களுக்கு ஓகே, மறுபடியும் நம்ம இன்னைக்கு ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஸ்டார்ட் பண்ணலாம். அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. ஓகே. ஏஷதே அபிஹிதா சாங்கியே புத்திர் யோகே தவித்யாம் கிருபய சுப்ரிய பத்யாத்ன யுக்தோ யயா பார்த்தா கர்ம பந்தம் பிரகஸ்யாமி. சாங்கிய தத்துவத்தின் பிரகாசியசி கொஞ்சம் சத்தமா படிங்க மாதாஜி. சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்பொழுது கேள். பிருந்தாவின் மகனே, இந்த அறிவோடு செயல்பட்டால் கர்ம பந்தத்திலிருந்து நீ உன்னை விலக்கிக் கொள்ள முடியும். ஓகே, இப்போ வந்து நேற்று என்ன பார்த்தோம், நேற்று என்ன சொன்னாங்கங்கிறது இதுலயே கொடுத்துட்டாங்க. சாங்கிய தத்துவம். சாங்கிய தத்துவங்கிறது எந்த தத்துவம், ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு அதை விளக்கம் சொல்றதுதான் சாங்கிய தத்துவம். நேற்று நம்ம பார்த்தது சாங்கிய தத்துவங்கிறது வந்து ஆத்மா பத்தி படிச்சோம். ஆத்மாங்கிற ஒரு பொருளை எடுத்து அதை பத்தி விளக்கங்களெல்லாம் நம்ம படிச்சோம். அது வந்து கபில முனிவர் வந்து தன்னுடைய தாயான தேவகூதிக்கு சொன்னாங்க அந்த தத்துவத்தை. இங்கேயும் வந்து நம்ம அதை தான் நேற்று படிச்சோம். ஆத்மா பற்றிய விளக்கங்களெல்லாம் படிச்சோம் இல்லையா? ஆய்வறிவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆய்ந்தறிந்து அதை வந்து விளக்கமா நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஈஸியா நமக்கு கொடுத்துட்டாங்க படிச்சுக்கிறதுக்கு. அதை பத்தி பகவான் வந்து நேற்று விளக்கமா சொல்லிட்டாரு. ஆத்மா எப்படிப்பட்டது? நெருப்பினால எரிக்க முடியாது, நீர்ல நினைக்க முடியாது, காற்றில் உலர்த்த முடியாது, ஆயுதத்தால் வெட்ட முடியாது. அதை எப்படி யூஸ் பண்றாங்க? ஒரு சட்டையை கட்டி மாற்ற மாதிரி வந்து ஒரு உடலை விட்டு அது இன்னொரு உடலை எடுக்கும் பொழுது எப்படின்னா, பழைய ஆடையை கடைந்துட்டு புது ஆடையை நம்ம அணியறது போல அந்த ஆத்மா என்ன செய்யுது? பழைய உடலை விட்டுட்டு ஒரு புதிய உடலை எடுத்துக்குது. ஏன்னா பழைய உடல் என்ன ஆயிடுது? வயசாகி முதுமை வந்துருது, நோய் வந்துருது, அந்த உடல் இன்னும் பயன்படாது. அப்போ வந்து அது வந்து இன்னொரு உடலை எடுத்துக்குது அப்படிங்கிற வரையிலும் நம்ம பார்த்தோம். இததான் வந்து சாங்கிய தத்துவம். எட்டர்னல் ஆத்மா. உடல் தான் அழியுமே தவிர அந்த ஆத்மா அழியாதது, அழிவற்றது, நித்தியமானது அப்படிங்கிறது எல்லாம் நேற்று படிச்சாச்சு. இப்ப பலனை எதிர்பார்க்காமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றி அறிவை இப்பொழுது கேள். இந்த யோகம் என்ன யோகம்? பக்தி யோகம், கர்ம யோகம்னு சொல்லலாம். செய்யக்கூடிய செயல்களை வந்து நம்ம எந்த பலனையும் எதிர்பார்க்காம ஒரு செயலை செய்யறோம். அப்படி யாராவது செய்வீங்களா?
அதுதான் நம்ம வந்து இப்ப இங்க சொல்லி கொடுக்குறாங்க. அந்த யோகத்தை வந்து நம்ம பயிலணும். கர்ம யோகத்திலேயே வந்து நம்ம பலன் கருதி செஞ்சா அது கர்ம காண்டாங்கிற முறையில் ஆயிடும். நம்ம பலன் எதிர்பார்க்காம நம்ம வந்து செய்யும் பொழுது அது கர்ம யோகம் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி அறிவு வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்ல போறாரு. பிருதாவின் மகனே, பிருதா யாரு? குந்தி. குந்தியோடைய மகனை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த அறிவோடு இந்த அறிவோடு கர்ம செயல்பட்டால் பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கி கொள்ள முடியும். நம்மளை பந்தப்படுத்துறது எது அப்படின்னா நம்ம பலன் கருதி செய்யக்கூடிய செயல்கள் தான். அது பலன் கருதி நம்ம செய்யும் பொழுது அதுல நல்ல வினையும் இருக்கு, அது தீய வினையும் இருக்கு. அது நம்மளை வந்து என்ன செய்யுது? கட்டுண்ட வாழ்க்கையில நம்மளை தள்ளுது. அதை விட்டுட்டு பிருதாவின் மகனே, நீ வந்து என்ன செய்யுது? பலனை எதிர்பார்க்காமல் ஒரு காரியத்தை நீ செய்யணும். இந்த போர் செய்யணும்னா அதோட பலன் என்ன நடக்குது? வெற்றியா தோல்வியா? அதை பத்திய கவலை உனக்கு தேவை கிடையாது. நீ அதையெல்லாம் எண்ணிட்டு விட்டுட்டு நீ உன்னோட கடமையான போரை புரிவாயாக அப்படிங்கிறது பகவான் இங்க வந்து சொல்றாங்க. வேத அகராதியான நிருக்திங்கிறது வந்து ஒரு வேதத்துடைய அகராதி. இப்ப நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? அப்ப திருக்குறள் இருந்தா கூட அதுக்கு ஒரு அகராதி இருக்கும், பொருள் இருக்கும். அதை போலதான் வேதங்களுடைய உள்ள ஸ்லோகங்களுக்கு ஒரு அகராதியா நிருக்திங்கிறது இருக்குது. அதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? சாங்கியம்னா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருளை பத்தி விரிவாக விளக்கக்கூடியதுதான் வந்து இங்க சாங்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இங்க வந்து எதை பத்தி கொடுத்திருக்காங்க? ஆத்மாவின் உண்மை இயல்பை, ஆத்மாவோட உண்மையான சொரூப நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம் வந்து இப்ப படிச்சோம். அதுதான் நம்ம சாங்கிய தத்துவம் படிச்சோம். அப்புறம் யோகம்னா என்ன? பகவானுக்கும் நமக்கும் உள்ள அந்த கனெக்ஷன் அது எதை கொண்டு வரும்? புலனடக்கத்தை உள்ளடக்கியது. நம்ம புலன்கள் 5 புலன்களும் எப்படிப்பட்டது? கர்மேந்திரியமாகட்டும் ஞானேந்திரியமாகட்டும் எல்லாம் வந்து நமக்கு அடங்காத நிலையில தான் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம வந்து அடக்கி ஆளணும். அந்த புலன்களை அடக்கி பகவானோட இணையணும். அதுதான் வந்து இங்க யோகம்னு சொல்லப்படுது. இங்க என்ன சொல்லியிருக்காங்க? போரிட மறுத்த அர்ஜுனின் நோக்கம் புலனுகர்ச்சியின் அடிப்படையாக கொண்டது. அர்ஜுனன் ஏன் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு வந்து பகவான்கிட்ட சொல்றாரு? அவருக்கு வந்து புலனுகர்ச்சி, அதாவது ஒரு பாசமுனை பந்த பாசத்துல இருக்கிறாரு. தன்னுடைய தாத்தா, தன்னுடைய குரு, தன்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு தன்னுடைய உறவு, அந்த உறவுன்னு வந்தாலே அந்த இடத்துல என்ன வந்துருது? பௌதிகம் வந்துருது. அந்த பௌதிகத்துல அவருடைய புலன்களை அவரால் கட்டுப்படுத்த முடியல. தன்னுடைய உறவு அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த இருக்கு இல்லையா? அந்த இடத்துல வந்து அவர் மாட்டிக்கிறாரு. அதுதான் வந்து புலனுகர்ச்சியின் அடிப்படையில அவர் போர் புரிய மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதனால என்ன சொல்றாரு? தன்னுடைய முக்கிய கடமை எது? ஒரு சத்திரியனோட கடமை வந்து நாட்டு குடிமக்களை காப்பாற்ற வேண்டியது, தர்மத்தில் நிலைநிறுத்த வேண்டியது, இதெல்லாம் மறந்துட்டு நான் போர் புரிய மாட்டேன், நான் போர்ல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல அர்ஜுனர் சொல்றாரு. அதுக்கு அடுத்து என்ன வருதுங்கிறத இப்ப பார்ப்போம். அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. நேகாபி கர்ம நாசோ அஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்லபம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகேதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை காக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. எந்த முயற்சியில குறைவோ இழப்போ இல்லை? யாருக்காவது தெரியுமா? போர் புரியறதுல அர்த்தம் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க மாதாஜி. இல்ல போர் புரியறதுல எந்த இழப்போ நீ இழக்க போறது இல்ல அப்படின்னு ஒரு சொல்றாரு. போர் புரியாது அவருடைய கடமையான போர் செயல். அந்த செயலை செய்யறதுனால அவருக்கு எந்த வித குறைவோ இழப்போ ஏற்பட போறது இல்லை அப்படிங்கறத பகவான் உணர்த்துறாரு. அது எதுக்காக செய்யறாரு? பகவானுக்காக ஆற்றக்கூடிய அந்த நிலையில தனக்காகனா அந்த இடத்துல வச்சு நிச்சயமா வந்து பலன் வந்துடும். அதுக்கான பலன்களை அவர் அனுபவிச்சுதான் ஆகும். இந்த இடத்துல யாருன்னா பகவானுக்காக செய்யக்கூடிய அந்த செயல் வந்து அதுல வந்து அவருக்கு எந்தவித குறைபாடோ இல்ல இழப்போ ஏற்படக்கூடியதில்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும், கொஞ்சம்தான் ஒரு அந்த வழியில முன்னேறினாலும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம வந்து பக்தி யோகம் செய்யறோம், பகவானுக்காக நம்ம செயலாற்றுறோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்றோம்? ஒரு படிப்படியா நம்ம பக்தி யோகம் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம அதுல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுறோம், பக்தி யோகத்தை கைவிட்டுடுறோம் அப்படின்னா நம்ம வந்து கீழே விழுந்துருவோம். பௌதிகத்துல இந்த பிறவியில வேணா விழுந்திருக்கலாம். ஆனா அடுத்த பிறவி எடுக்கும் பொழுது
நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணி பக்தி யோகத்துல போக முடியும். இப்போ பௌதிகத்துல அப்படி கிடையாது. பௌதிகத்துல நம்ம என்ன செய்வோம், ஒரு ஸ்கூல்ல சேர்றோம், எல்கேஜி யூகேஜில இருந்து படிச்சு காலேஜ் வரையிலும் படிக்கிறோம். அப்படி படிச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம ஒரு காலகட்டத்துல இறந்துட்டோம்னா மறுபடியும் பிறந்து மறுபடியும் எல்கேஜில இருந்து தான் நம்ம படிச்சாகணும். பிறந்துட்ட நீ போன பிறவிலேயே படிச்சுட்ட அப்படின்னு எல்லாம் யாரும் நமக்கு தூக்கி டிகிரியை கொடுத்துட மாட்டாங்க. ஆனா பகவானுடைய அந்த ஆன்மீக ஸ்பிரிச்சுவல்ல எப்படி வருதுன்னா, நம்ம எந்த இடத்துல பக்தி தொண்டை கைவிட்டோமோ அந்த இடத்துல இருந்து மறுபடியும் கண்டினியூ ஆகும் அடுத்த பிறவியில அப்படிங்கறது தான் இதுல சொல்றாங்க. ஒரு சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அந்த அளவுக்கு ஆன்மீகமான செயல் வந்து குறைவற்றது, இழப்பற்றது அப்படிங்கறத இங்க பகவான் சொல்றாங்க. தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ண உணவில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? பாதியில அவன் விட்டுடுறான். கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன் என்ன பண்றான், பாதியிலேயே அந்த உணர்வை விட்டுட்டு சரியா முடிக்கல, அதோட வீழ்ச்சி அடைஞ்சிடறான். அதனால அவனுக்கு நஷ்டமா அப்படின்னா எந்தவித நஷ்டமும் இல்லை அப்படிங்கிறதா சொல்றாங்க. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்திக்கு கொண்டு வருகின்றன. அடுத்த பிறவியில அவன் எந்த இடத்துல விட்டானோ பக்திய அந்த இடத்துல இருந்து கண்டினியூ பண்ணி அவன் வந்து பக்தி நிலைக்கு போக முடியும். இப்ப நாமெல்லாம் ஒன்னும் எடுத்த அடுப்புல இந்த பகவத்கீதை கிளாஸுக்கு வந்து உட்கார்ந்துடல. நம்ம போன பிறவியில இல்லைன்னா இந்த பிறவியிலேயே சின்ன வயசுலயே நம்ம வந்து கோயிலுக்கு போயிருப்போம், சுவாமிக்கு வந்து கைங்கரியம் பண்ணியிருப்போம், போன பிறவியில நிறைய பக்தி செஞ்சிருப்போம். அதோட பாதியில நம்ம விட்டுருப்போம். அதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு வந்து நம்ம பகவத்கீதை கிளாஸ்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம். அததான் இங்க வந்து பகவான் சொல்றாங்க. துளி கூட நமக்கு வந்து அதனால நஷ்டம் ஏற்படாது அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. 41 படிங்க. ஹரே கிருஷ்ணா. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி ப்ளீஸ் ஆல்பபெடிக்கல் ஆர்டர்ல போலாம். பவானி மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. விவசாயாத்மிகா புத்திர் ஏகேக குரு நந்தன பகுசாக ஹயானந்தஸ்ச புத்தயோ அவ்யசாயினம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனி உறுதியற்றவரது பல அறிவோ கிளைகளை கொண்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லிருக்காங்க, இவ்வழியில் உள்ளோர் அந்த ஒரு குறிக்கோளா எடுத்துக்கிட்டு அந்த வழியில ஒரு பாதையில குறிக்கோளா எடுத்துட்டு போயிட்டு இருக்கவங்க என்ன செய்வாங்க, அதே பாதையில திடமான உறுதியோட போயிட்டே இருப்பாங்க. அவங்களோட லட்சியம் வந்து ஒன்னேதான் இருக்கும். எது, பகவானை சென்று அடையணும், நம்ம வந்து நித்திய உலகத்தை சென்றடையணும் அப்படின்னு ஒரு உறுதியோட இருப்பாங்க. ஆனா இதுல என்ன சொல்றாங்க, குரு வம்சத்தின் செல்வனே உறுதியற்றது அறிவோ பல கிளைகளை கொண்டது. இப்ப நாமெல்லாம் அப்படிதான் இத்தனை காலம் இருந்திருக்கோம். நம்மளுடைய அறிவு எப்படி இருந்தது, நம்ம இந்து சமயத்துல வந்து நிறைய கடவுள்கள், விநாயகர், முருகன், நம்பிகை, அப்புறம் வந்து என்ன பெருமாள், சிவன், பைரவா, இன்னும் ஏகப்பட்ட கடவுள் வச்சிருக்கிறதுனால நாம என்ன பண்றோம், எல்லா சாமியும் ஒரு நாளைக்கு ஒண்ணு கும்பிடுவோம். எதுலயும் ஒரு நிரந்தரமா நம்ம கும்பிட்டது கிடையாது. நம்ம வந்து அந்த மாதிரி உறுதியற்ற நிலையில நம்ம அறிவு இருந்திருக்கு. அததான் இங்க சொல்றாங்க. ஆனா கிருஷ்ண பக்தின்னு வந்த பிற்பாடு நம்ம வந்து எங்க போறோம், வேற எந்த கடவுள்களையுமே வணங்க மாட்டோம், அவரை மட்டுமே வணங்குவோம். நம்மளுடைய லட்சியம் வந்து ஒன்னே ஒண்ணு, கிருஷ்ண உலகத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இருந்தாதான் அது வெற்றி அடைய முடியும். வந்து அர்ஜுனன் வந்து என்ன பண்றாரு, ஒரு மரத்துல இருக்க கிளிய வந்து மரத்துல கிளிய செஞ்சு வச்சு துரோணாச்சாரியர் வந்து வில்லம்ப விட சொல்றாரு. மத்தவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, அதோட குறிய எப்படி பாக்குறாங்க, மரத்தை பாக்குறாங்க, இலைய பாக்குறாங்க, கிளைய பாக்குறாங்க, கிளிய பாக்குறாங்க, ஆனா குறிய பாக்கல. ஆனா அர்ஜுனன் என்ன பண்றாரு, நேரா அவருடைய அந்த கிளியோட கண்ணை பார்த்து குறி வைக்கிறாரு. அதுதான் வந்து திடமான உறுதி. அவருடைய குறிக்கோள்ல லட்சியத்தோட அவர் இருக்கிறாரு. அந்த மாதிரி நாமும் கிருஷ்ண உணர்வுல நம்மளுடைய லட்சியத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து நம்பிக்கைன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிகச்சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, பகவான் கிருஷ்ணர் தான் வந்து மிகச்சிறந்த கடவுள்.
முழு முதற் கடவுள் அதுதான் அல்டிமேட் கோல் நம்மளோடது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் எல்லாம் தெரியுது. தெரிஞ்ச பிற்பாடு அவர் மேலதான் நம்ம எப்படி வைக்கணும் நம்பிக்கை. அதுதான் வந்து இங்க விசுவாசம் அப்படின்னு சொல்றாங்க. அசைக்க முடியாத நம்பிக்கையை நம்ம வச்சோம்னா அதுதான் விசுவாசம். ஒருவன் கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் ஈடுபட்டு இருக்கும்போது குலப்பழக்கங்கள், தேசியம், மானிடம் முதலிய கடமைகளுடன் ஜட உலகில் உறவு கொள்ள வேண்டிய தேவையில்லை. நேத்தி ஒரு மாதாஜி கேட்டீங்க, மாதாஜியா பிரபுஜியா ஞாபகம் இல்ல. இந்த கேள்விக்கான ஆன்சர் இங்க வந்துருச்சு. கேட்டீங்கல்ல மாதாஜி? நான் கேட்டேன் மாதாஜி. நீங்க கேட்டீங்க இல்லையா? அதுக்கான ஆன்சர் குலதெய்வம். குலதெய்வ வழிபாட்டை கேட்டீங்க. இதோ சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கிருஷ்ண உணர்வுல நம்ம மூழ்கி விட்டோம்னா எந்தவித கடமையும் நமக்கு கிடையாது. இந்த ஜட உலகத்துல எந்தவித கடமைகளையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு யார் சொல்றா? பகவானே சொல்றாரு. பகவானே சொல்றார். ஆமா. அதனால நாம வந்து எப்படி செய்யணும்? ஒரே உறுதியோட, மன உறுதியோட, ஒரே குறிக்கோளோட கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற நிலையில நாம பகவான் மேல நம்பிக்கையோட, விசுவாசத்தோட பக்தி கொள்ளணும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். கிளியரா மாதாஜி? சரிங்க மாதாஜி. ஓகே. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆன்மீக குருவின் திருப்தியால், ஒரே ஒரு நிமிஷம். ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் திருப்தி அடைகிறார். ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் கிருஷ்ண உணர்வென்னும் தளத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. எனவே எனது ஆன்மீக குருவை தியானித்து தினம் மும்முறை துதித்து என்ன செய்யறாங்க? என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கின்றேன். இது வந்து நம்ம குரு அஷ்டகத்துல வர்ற ஸ்லோகத்தோட மீனிங் தான் இது. அதுல பாத்தீங்கன்னா 7வது ஸ்லோகம் வரும். சாட்சாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரை யுக்தஸ்ததா பாவ்யதேவ சத்பிஹி. சரி, இந்த இதுல எஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ எஸ்ய பிரசாதான் நகதி குதோபி தியாயாயம் ஸ்வம்சஸ்ய யக்ஷஸ்ய சத்யம் வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். அந்த பாட்டு வந்து சம்சார தாவா. அந்த பாட்டுல நீங்க பின்னாடி படிப்பீங்க, கத்துக்குவீங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய குரு யாரோ அந்த குருவை வந்து நம்ம திருப்திப்படுத்திட்டோம்னா கடவுளை திருப்திப்படுத்தின மாதிரி. கடவுள் வந்து நேரடியா நம்ம கடவுளை வணங்கணும்னு கூட அவசியம் இல்லை. அவருடைய தொண்டர்களுக்கு நாம தொண்டு செய்யணும். அதுல வந்து பகவான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதனால என்ன செய்யணும்? நாம வந்து ஆன்மீகம் கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னு நம்மளுடைய குறிக்கோளை வச்சுக்கிட்டோம்னா முதல்ல நம்ம குருவை திருப்தி செய்யணும். எல்லாருமே வந்து ஒரு குருவை ஏத்துக்கணும். அந்த குருவுக்கு கீழே ஷெல்டர் எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட நம்ம தீட்சை எடுத்துக்கணும். நாங்கெல்லாம் இப்ப எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி நீங்க எல்லாமும் என்ன செய்யணும்? எதிர்காலத்துல தீட்சை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த குரு, எங்க குரு தான் இங்க இருக்கிறாங்க. இவருதான் ஸ்ரீல ஜெயபதாக சுவாமி குரு மகாராஜ். இவர்கிட்டதான் நம்ம இங்க வந்து நம்ம நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி இருக்காங்க. எல்லாருமே நம்மளுடைய குருமார்கள் தான். இவர் தான் நமக்கு தீட்சை கொடுத்த குரு. அப்ப என்ன செய்யணும்? அவருக்கு நாம தொண்டு செய்யணும், அவரை திருப்திப்படுத்தணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது ஒரு நாளைக்கு 3 முறை, தினம் 3 முறை துதித்து அப்படின்னு நம்மளுடைய வணக்கத்தை அவருக்கு தெரிவிக்கும் பொழுது பகவான் வந்து என்ன செய்யறாரு? திருப்தி அடைகிறார். அதனால நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேற முடியும் அப்படிங்கிறது இங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. 42, 43 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. எல்லாருமே ரெடியா இருங்க மாதாஜி, டக்கு டக்குன்னு படிங்க. யாம் இமாம் புஷ்பிதாம் வாசம் பிரவதந்த்ய விபஸ்சிதஹ வேதவாத ரதாவார்த நான்யத் அஸ்திதி வாதினஹ காமாத்மான ஸ்வர்க பராஜன்ம கர்ம பலப்ரதாம் கிரியா விசேஷு பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. இதோட மீனிங் பாருங்க, இதையும் படிங்க. சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படுகின்றார்கள். இவ்வாக்கியங்கள் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுதல், நற்பவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புல நுகர்ச்சியையும் செல்வமிகு வாழ்வையும் விரும்புவர். இதைவிட உயர்ந்தது ஏதுமில்லை என்று உயர்ந்தது கூறுகின்றனர். ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இப்போ வந்து வேதங்கள் 4 வகை வேதங்கள் நமக்கு தெரியும். ரிக், யஜுர், சாம, அதர்வணன் 4 வேதங்கள் இருக்கு நமக்கு. அந்த வேதங்களுடைய மலர் சொற்கள் அப்படின்னா எது தெரியுமா? வேதங்கள்ல முற்பகுதியில வந்து கர்மகாண்டா பத்தி தான் அதிகமா இருக்கும். அதாவது தர்ம அர்த்த காம மோட்சம் இத பத்தி தான் வந்து அந்த முன்னடியில இருக்கும். அந்த கர்மகாண்டா பகுதியில வேதங்கள்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா சொல்லப்பட்டிருக்கிறது இதுதான். அதாவது நீ இன்ன கர்மம் செஞ்சின்னா உனக்கு இன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீ உனக்கு பொருள் வேணும்னா நீ இந்த யாகத்தை வளர்த்தீன்னா உனக்கு இந்த பொருள் செல்வம் கிடைக்கும். நீ மோட்சம் அடையணும்னா உனக்கு இந்த யஜ்ஞம் செய்யணும், இந்த தானம் நீ செஞ்சின்னா உனக்கு இந்த பிராப்தி கிடைக்கும். இதெல்லாம் வந்து எதுல இருக்கும்? வேதங்கள்ல இந்த கர்மகாண்டா பகுதியில இருக்கும். அதுதான் இங்க வந்து மலர் சொற்கள் சொல்லிடுறாங்க. மலர் சொற்கள்னா அந்த மென்மையா வந்து என்ன சொல்றாங்க, நமக்கு எதெல்லாம் நம்ம ஆசைப்படுவோமோ அதெல்லாம் வந்து முன்னாடியில வச்சிருக்கிறாங்க அந்த வேதங்கள்ல. யாரு வந்து அதுக்கு ஆசைப்படுவாங்க? சிற்றறிவுடைய மனிதர்கள், அதாவது அறிவு குறைந்தவர்கள், மதியற்றவர்கள் தான் வந்து அதுல வந்து மயங்குவாங்க அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஏன் வந்து மயங்குறாங்க? இந்த வாக்கியங்கள் எதுக்கு உதவுது? சொர்க்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுதல். நம்ம எல்லாருமே வந்து இந்த கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா, படலையா? யாராவது சொல்லுங்க. யாருமே நான் படல அப்படின்னு சொல்லுங்க யாராச்சும். யாராவது ஆசைப்படாதவங்க இருந்தா சொல்லுங்க. மாதாஜி, நான் மதுரை இஸ்கானுக்கு போனதுனால கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் மாதாஜி. அங்க சொல்லியிருக்காங்க மாதாஜி, நம்ம சொர்க்கத்துக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க கிளாஸ்ல. ஓகே. அதனால கொஞ்சம் அதெல்லாம் விட்டாச்சுங்க மாதாஜி. குந்தி மகாராணி இஸ்கானுக்கு மாதிரி கரெக்ட். நீங்க துன்பங்களுக்கு நம்ம போனதுனால தெரிஞ்சு அனுபவிச்சாலும் போனதுனாலதான் தெரியும் மாதாஜி. அதுக்கு சொர்க்கம் தான் போகாத ஆசைப்பட்டேன். போகாதவங்க எல்லாரும் எதுல ஆசைப்படுவாங்கன்னா சொர்க்கம் போகணும், சொர்க்கம் அங்க தான். வந்து அங்க போய் சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்புறம் நற்பிறவி, அடுத்த பிறவி நமக்கு நல்ல பிறவியா கிடைக்கணும். அப்புறம் வந்து இந்த பிறவிலேயே நம்ம வந்து பதவி உயர்வு அடையணும். இந்த மாதிரி எல்லாம் என்ன பலன் கருதும் செயல்கள். இந்த மாதிரி பலன் கருதும் செயல்களுக்கு தான் வந்து வேதங்கள்ல மின்பகுதியில நிறைய வந்து ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன ஆகுது? புலனுகர்ச்சியும் செல்வமிகு வாழ்வையும் விரும்புவர், இதை விட ஏதுமில்லை, உயர்ந்தது ஏதுமில்லை என்று கூறுகின்றன. இன்னைக்கு கூட நாங்க வந்து வைபா கிளாஸ்ல ஒரு ஸ்லோகம் வந்து மெமரைஸ் ஸ்லோகம் ரெசிடேஷன் பண்ணோம். அதுல குந்தி பிரேயர்ல வருது, ஜென்மைஸ்வரிய சுத ஸ்ரீவீர் ஏதமான மத குமான் நைவார்கதி அபிதாதும் வை துவாம் துவாம கிஞ்சன கோச்சரம். அதுல என்ன சொல்றாங்க? அதுல வந்து பகவானுடைய அது யாரெல்லாம் பகவான் நாடமாட்டாங்க அப்படின்னா, ஒரு நல்ல உயர்ந்த குடியில பிறந்தவங்க, கௌரவமான குடும்பத்துல பிறந்தாங்க, பெரும் செல்வம் உடையவங்கள், அப்புறம் வந்து உடல் அழகுப்பட்டவங்க, உயர்ந்த கல்வி உடையவங்க, இவங்கெல்லாம் என்னன்னா தன்னை வந்து இதுலதான் உயர்த்தி கொள்ள ஆசைப்படுவாங்களாம். பகவானுடைய உன்னத நிலையை வந்து உணரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இந்த வாழ்க்கையில கிடைச்சிருச்சு இல்லையா? அதனால பகவான்கிட்ட உண்மையான அன்பு செலுத்தி பகவானை நாடமாட்டாங்க. அதனால அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க குந்தி. அந்த மாதிரி அதையே தான் செல்வமிகு வாழ்வை விரும்புவர் வந்து இதை விட உயர்ந்தது ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் யாரு? சிற்றறிவு படித்த மனிதர்கள் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு. பொதுவாக மக்கள் மந்த புத்தி உடையவர்கள், அதுலயும் வருது. எல்லாமே வந்து பாகவத்துல வருது. பிரேயா நல்பாயுசு அப்படின்னு வரும். அதாவது இந்த கலியுகத்துல மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, மந்தாசு மந்த புத்தி அப்படின்னா மந்த புத்தி படைச்சவங்க, அல்ப ஆயுள் படைத்தவங்க, சண்டை பிரியர்கள், அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் வருது. ஒரு ஃபர்ஸ்ட் கேட்டர்ல 10வது ஸ்லோகத்துல வருது, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. அந்த மாதிரி மந்த புத்தி உடைய மக்கள் என்ன செய்யறாங்க? இந்த கலியுகத்துல நிறைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய அறியாமையினால அவங்க என்ன செய்யறாங்க? கர்மகாண்டா பகுதி வேதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த முன்னாடி சொல்றவங்களே இப்ப பலர் சொற்கள்னு அந்த கர்மகாண்டா பகுதியில சொல்லக்கூடிய பலநோக்கு செயல்கள்லயே தான் அதிகமா பற்றுதல் கொண்டுள்ளனர். அந்த மாதிரி பற்றுதல் வச்சிருந்தா பகவான் அடையிறது வந்து திருப்பி முடியாது. திரும்பவும் என்ன பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு தான் வருவோம் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. 44 படிங்க மாதாஜி. குமார் பிரபுஜி படிப்பீங்களா பிரபுஜி? இல்லனா லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி படிங்க. லதா சந்திரன் மாதாஜி, மஞ்சுளா மாதாஜி, மதனா மாதாஜி. நான் படிக்கிறேங்க. படிங்க, சீக்கிரம் படிங்க மாதாஜி. 44
ஆமா மாதாஜி 44. உங்களுக்கு ஓகே ஸ்லோகம் கஷ்டமா இருக்குன்னா ஜஸ்ட் அந்த மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க மாதாஜி, சரிங்களா? ஓகே. அப்புறம் இப்படியே படிக்காம விட்டேன்னா அது இல்ல இல்ல படிச்சா மண்டேல இருந்து ஸ்லோகா கிளாஸ் இருக்கு மாதாஜி, நீங்க ஓ கவலையே பட வேணாம், ஓகேங்களா? ஓகே ஓகே ஓகே. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. எனக்கு அது ரொம்ப மனச ரொம்ப இதா இருந்தது அதெல்லாம் நாங்க கத்து ஸ்லோகம் கொடுத்துருவோம், வரலையே. நீங்க கவலையே படாதீங்க. புல்லலின் புனலின் புல்லனின் புலன் இன்பத்திலையும் பௌதீக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழு முதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுதான் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, குந்தி பிரேயர்ல அவங்க என்ன செய்யறாங்க, நல்ல ஒரு குடும்பம், கௌரவமான குடும்பத்துல பிறந்தவங்களோ, நிறைய செல்வம், வசதி படைச்ச பணக்காரங்களாக இருக்கட்டும், அப்புறம் உயர்ந்த கல்வி, நிறைய படிச்ச விஞ்ஞானிகள், அறிவாளிகள், அவங்க எல்லாம் இருக்கட்டும். அடுத்தது வந்து அழகு. அழகு வந்து கர்வத்தை கொடுக்குது. இதுல எல்லாம் வந்து அதிகமா ஆசையை வச்சிருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அதுல மதிமயங்கிடுவாங்க. மதிமயங்கிறதுனால பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டுங்கிறதுல வந்து அவங்களுடைய உறுதி வந்து நிலை பெற மாட்டேங்குது. அப்புறம் எப்படி அவங்க முன்னேற முடியும்? அதுல இருந்தெல்லாம் பற்றி அவங்க விலக்கிதான் ஆகணும். இதுல எல்லாம் ஆசை, இதெல்லாம் அழியக்கூடியது. இந்த உடல் அழியும் போது அத்தனையும் அழிஞ்சிரும். யாராவது இந்த குடும்பத்தோட கௌரவத்தையோ இல்ல அந்த செல்வத்தையோ எடுத்துக்கிட்டு அடுத்த பிறவிக்கு கொண்டு வர முடியுமா? இந்த பிறவியில உயிர் போனோம்னா வெறுங்கை வீசிட்டு எல்லாரும் போக போறோம். அதை நினைச்சு என்ன செய்யணும், பகவானுடைய நித்தியம் உலகம், நம்ம அங்காம் போகணும், அதுக்கான பக்தி தொண்டுல நாம உள் போகணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இதுல என்ன சொல்லியிருக்காங்க, கர்ம காண்டர்கள், சிற்றறிவு உடைய மனிதர்கள், அறிவு குறைந்தவர்கள் என்ன செய்யறாங்க, கர்மகாண்டாவில இருக்காங்க. கர்மகாண்டானா பலன் கருதி செயல்களை செய்பவர்கள் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த நிலையில யார் இருக்காங்க, அறிவுற்றவர் மனிதர்கள். அப்ப நம்ம எல்லாம் என்ன, அறிவை வந்து தேடிக்கணும். நமக்கு வந்து இந்த நம்மளும் அறிவு இல்லாத மனிதர்களா இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், கர்ம யோகம் பண்ணணும். கர்ம யோகம் செஞ்சோம்னா பலன் கருதாம வேலையை செய்வோம் அப்படிங்கிறது தான். அடுத்தது உறுதியான தீர்மானத்திற்கு தகுதி இல்லாமே குறிப்பது. என்னன்னா நம்ம வந்து பகவான் நம்மளுடைய நோக்கம் என்ன, இந்த ஆன்மாவுடைய நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக பிறந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த தீர்மானம் இல்லாம நாம செயல்படுறது வந்து நம்மளுடைய தகுதி குறைவை காட்டுது. நம்மளுடைய நம்ம அதுக்கான தகுதி இல்லாதவங்க அப்படிங்கறது காட்டுது. போகம் அப்படின்னா பௌதிக இன்பங்கள், ஐஸ்வர்யங்கள், செல்வங்கள், நம்ம இதெல்லாம் வந்து மனசை வந்து செலுத்தக்கூடாது. இதெல்லாம் யார் செய்வா, சிற்றறிவுடைய மனிதர்கள் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, சிற்றறிவுடைய மனிதர்கள் தான் சொர்க்கலோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புவார்கள் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுச்சு யாரெல்லாம் படுறோமோ அவங்க எல்லாம் என்ன, அறிவு பற்றாக்குறையினால ஆசைப்படுறோம். ஏன்னா அந்த உலகம் நிரந்தரம் இல்ல, திரும்பி இங்கதான் பிறந்து வரணும். அங்க போய் நிரந்தரமா யாராலையும் இருக்க முடியாது. நம்ம செஞ்சக்கூடிய புண்ணிய பலன்கள்லாம் தீர்ந்தோன்னா திரும்பவும் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தே ஆகணும். நிரந்தரமற்ற தற்காலிகமான இடம் தான் அது அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இதை குறித்து வைத்து கொண்டு, இதை புரிச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், மரணத்திற்கு பிறகு சொர்க்கலோகங்களை அடைவது உங்கள் குறிக்கோள் என்றால் அதனை விட்டு விடுங்கள். இப்பவே எல்லாரும் மனசுல இருந்து அழிச்சிடுங்க அந்த எண்ணத்தை அப்படின்னு பகவான் நமக்கு பாடமா சொல்லி இருக்கிறாங்க. 45 படிங்க மாதாஜி. லதா சந்திரன் மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. त्रैगुण्य विषय भेद निस्तिरै गुण्यो प्रवर्जिन नित्यवंत वे नित्य सत्व स्नोदो निर्योग மேசம ஆத்மாவான். அத சத்வ ஸ்தோ அப்படின்னு படிக்கணும், சத்வஸ்தோ அப்படின்னு சேர்த்து படிக்கணும். நித்திய சத்வஸ்தோ அப்படிங்கிறது ஒரே வேர்டு மாதாஜி. இதுல உங்களுக்கு ஸ்லோகம் கொடுப்போம், கவலைப்படாதீங்க. சரி மாதாஜி. மொழிபெயர்ப்பு. வேதங்கள் பொதுவாக பௌதீக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, இம்மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. எல்லா இருமைகளில் இருந்தும் விடுபட்டு பொறுப்புகளை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளில் இருந்தும் விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேதங்கள்ல என்ன சொல்லிட்டாங்க, பொதுவா வந்து 3 குணங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். 3 குணங்கள் என்னென்ன மாதாஜி, யாராச்சும் சொல்லுங்க. சத்வகுணம், ரஜகுணம்,
தமோ குணம் மாதாஜி. வெரி குட். அந்த 3 குணங்கள்ல தான் அதிகமா வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க கர்மகாண்டா பகுதியில. அர்ஜுனா, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாயாக ஆவாயாக. இந்த 3 குணங்களையும் தாண்டி அடுத்தது வேற எங்க போகணும்? நிர்குணம், சுத்த சத்துவ குணம், அந்த நிலைக்கு நீ உயரணும் அப்படின்னு வந்து இங்க அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்றாரு. எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு, நேத்தி படிச்சோம்ல இருமைகள் என்னென்ன படிச்சோம்? இன்பம், துன்பம், வெப்பம், இரவு குளிர்ச்சி. பகல், இரவு ஆஹ் பகல். ஆஹ் எஸ், அந்த இன்பம் எல்லா துன்பம். ஆமா, விதமான கஷ்டம். கரெக்ட். அந்த எல்லா விதமான இருமைகள்ல இருந்து விடுபட்டு நம்ம வந்து என்ன செய்யணும்? ரெண்டையும் ஒன்னா பார்க்கணும். இன்பம் வந்தா துள்ளி குதிக்க கூடாது, துன்பம் வந்தா துயருற்று மூளையில உட்காரக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம சமநோக்குல பார்க்கக்கூடிய அந்த நிலைதான் விடுபடுறது. அந்த நிலையில பொருட்களை அடைதல், பாதுகாத்தல். அதாவது நம்ம என்ன பண்றோம்? எல்லாத்தையும் சேகரிக்கிறோம். இப்போ வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், பொருட்கள் எல்லாம் வாங்குறோம், அப்புறம் அதை பாதுகாக்கிறோம். யார்கிட்ட இருந்து? நம்ம வந்து நமக்கு வந்து இந்த உலகத்துல இப்ப தங்கம் வாங்கி வச்சோம்னா வீட்டுல வச்சுக்க முடியாது. விலை விற்கிற விலைக்கு திருட்டு பயம் இருக்கு. அப்ப நம்ம பாதுகாத்து கொண்டு லாக்கர்ல வைப்போம். இப்படி இதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு அதை கொண்டு லாக்கர்ல வச்சு அது பத்திரமா இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இந்த கவலைகள்ல இருந்து விடுபட்டு பகவான் அதை சொல்ற பொருட்களை சேர்க்கணும், அதை பாதுகாக்கணுங்கிற அந்த கவலையில இருந்தெல்லாம் விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக. தன்னுணர்வு. தன்னுணர்வுன்னா நாம் யாரு, நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம், நம்முடைய யாருடைய எந்த உலகத்துல இருந்து வந்தோமோ அங்க போறதுதான் நம்முடைய குறிக்கோள் அப்படிங்கிறது எல்லாமே தன்னுணர்வு. அந்த நிலைக்கு வந்து கிருஷ்ண உணர்வுல நாம மாறணும். அதில் நிலை பெறுவாயாக அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. 46 படிக்க மாதாஜி. மஞ்சுளா மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. படிங்க மாதாஜி. யாவன் அர்த்த உதபானி ஸ்பர்த சம்பலு தோதஹே தாவன் சர்வேஷி வேததேஷி பராக மனஸ்யா பிராமணஸ்ய விஜனாதே. சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதுபோலவே வேதங்களின் நோக்கங்களெல்லாம் அவற்றுக்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிவதனால் அடையப்பெறும். தேங்க்யூ மாதாஜி. இப்போ வந்து ஒரு கிணறு இருக்கு, நம்ம வீட்டுல சின்ன ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துல இருக்க தண்ணியை எடுத்து நம்மளுடைய தேவைக்கு நம்ம யூஸ் பண்றோம். நிறைய நமக்கு தண்ணியோட தேவை இருக்கும். செடிக்கு தண்ணி விடணும், குளிக்கணும், பாத்திரம் கழுவணும், நிறைய வந்து தண்ணியோட தேவை இருக்கு. அந்த சின்ன கிணத்துல இருந்து செய்யக்கூடிய அனைத்துமே ஒரு பெரிய நீர்த்தேக்கம், ஒரு ஏரி இருக்கு, இல்ல ஒரு ஆறு இருக்கு, அதுல போய் நம்ம வந்து என்ன செய்யணும்? ஈஸியா செஞ்சிடலாம். இதுல இறைச்சி நம்ம கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சி செய்யறதை விட பெரிய ஏரியிலயோ குளத்துலயோ ஆத்துலயோ நம்ம செய்யும் பொழுது சீக்கிரம் வேலை ஆகும் இல்லையா? அதை போலதான் என்ன சொல்லியிருக்காங்க, வேதங்களின் நோக்கம் எல்லாம். வேதம் வந்து முன்னாடியில தான் இந்த வந்து தர்மார்த்த காம மோட்ச பத்தி சொல்லியிருக்கு. ஆனா அதோட நோக்கம் பின்னாடி கொடுத்துருக்கு. அந்த பின்பகுதிக்கு யாருமே போறது இல்லை. அங்க பின்னாடி என்ன சொல்லியிருக்காங்க? இறைவனை சென்று அடையக்கூடியது எந்த வழி, எதை பின்பற்றினால் இறைவனை சென்றடையலாம் அப்படிங்கிறது வேதங்கள்ல பிற்பகுதியில இருக்குது. அதை படிக்காம நம்ம முன்னாடியில இருக்கக்கூடிய நமக்கு தேவையானது இந்த உலகத்துக்கு வாழ வேண்டிய தேவைகளுக்காக உள்ள சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த சடங்கு செஞ்சா இது கிடைக்கும், இந்த தியானம் செஞ்சா இது கிடைக்கும் அப்படின்னு நாம செய்யறது எல்லாமே என்ன? இந்த உலகம் இருக்க மட்டும்தான். நாம இப்ப இது இந்த உடலை விட்டு ஆன்மா போனதுக்கு அப்புறம் நம்ம இறைவனுடைய உலகத்துக்கு போகணும்னு அந்த வேதங்களின் பிற்பகுதியில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்கு? சிறு கிணறு வந்து எதுக்காக ஒப்பிட்டு இருக்காங்கன்னா கர்மகாண்ட சடங்குகள். நம்ம கர்மகாண்டாவில் என்ன செய்யறோம்? வீட்டுக்கு வந்து நம்ம வந்து நிறைய யாகம் எங்கெல்லாம் பண்ணுவோம். வந்து வீட்டுக்கு பொதுவா வந்து என்ன செய்வோம்? நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம் அப்படின்னு நிறைய ஹோமம் ஒண்ணு செய்வோம். எதுக்காக செய்யறோம்? ஒருத்தவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, இதை நீங்க செய்ய உங்க வீட்டுக்கு நல்லது அப்படின்னு. அந்த மாதிரி சடங்குகள்லாம் வந்து ஒரு சிறு கிணற போலதான் நமக்கு. ஆனா ஒரு ஏரிய போல எது இருக்கு? வேதங்களின் அறிவு மிக உயர்ந்த நோக்கம் கிருஷ்ண உணர்வை புதுப்பித்துக் கொள்ளுதல். அதுதான் வந்து பெரிய நீர்த்தேக்கமா இங்க வந்து ஏரிய போல சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து மறந்துட்டோம். நம்ம வந்து நம்மளுடைய உள்ள பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிறவி வந்து அங்க இருந்து வந்தது. பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல் நம்ம எல்லாரும்.
அப்போ நம்ம இங்க பிறந்து இந்த குணங்களோட முக்குணங்களின் தாக்குதல்ல நம்ம என்ன பண்ணிட்டோம், பகவானை மறந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த கிருஷ்ண உணர்வை புதுப்பிச்சு கொள்றதுதான் நம்முடைய நோக்கமா இருக்கணும். நம்முடைய இந்த உயர்ந்த பிறவியோட நோக்கம் அதுதான். அது எது போன்றது, பெரிய நீர்த்தேக்கம் ஏரிய போன்றது. அந்த வேதங்களின் பிற்பகுதியில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 47 படிங்க. மதனா மாதாஜி படிங்க மாதாஜி. கர்மன் ஏவாதி ஹரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பல ஹேதுர் பூர்மாதே சங்கோ இஸ்த்வ அகர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே, அதாவது என்ன செய்யுது, கடமையை செய்ய, டூ யுவர் டியூட்டி வித்தவுட் அட்டாச்மெண்ட். இந்த இடத்துல அது வந்துருது. நம்ம கடமையை தான் நம்ம செய்யணுமே தவிர அதோட பலன்கள்ல நம்ம ஆசைப்படக்கூடாது. எப்படி மாதாஜி நம்ம கடமையை செஞ்சுட்டு பலன்களை எதிர்பார்க்காம எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலனை எதிர்பார்த்து செஞ்சோம்னா என்ன செய்வோம், அதோட புண்ணியமோ அல்லது பாவமோ நம்மளை அடைஞ்சிடும். புண்ணிய பாவத்தை அனுபவிக்க நம்ம மறுபடியும் பிறவி எடுக்கணும். அப்ப இந்த பிறவி வேண்டாம் அப்படின்னா அந்த நில் பேலன்ஸ் வரணும். புண்ணிய பாவம் நமக்கு சேரக்கூடாது. அப்ப நில் பேலன்ஸ் வரணும்னா நம்ம என்ன செய்யணும், பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு நம்ம கடமையை மட்டும் செய்யணும். இப்ப அந்த இடத்துல அர்ஜுனனோட கடமை என்ன, போர் புரியறது. அதை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு அர்ஜுனா. ஆனா செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அதோட பலன் மேல உனக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது அப்படின்னு அர்ஜுனரை தலையில் அடிக்கிற மாதிரி சொல்றாரு பகவான். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இப்ப போர்ல நிறைய உயிர்களை கொன்னுடுவோம். அந்த நம்ம தாத்தாவை குருவெல்லாம் கொன்னுடுவோமே, நம்மளுடைய சொந்தங்களெல்லாம் நாம் அழிச்சிருவோமே அப்படின்னு அவர் பயப்படுறாரு. அதுக்கு அவர் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு பகவான். ஏன், அதோட விளைவுகளுக்கு நீ நான் செஞ்சேன் அப்படின்னு, அந்த காரியத்தை நான் செஞ்சேன்னு மட்டும்தான் அந்த இடத்துல அதோட பலன்கள் நம்ம அடையும். அதுக்கு நீயே உன்னை காரணமா ஏத்துக்கிற அப்படின்னு பகவான் சொல்றாரு. 3.27 ஒரு ஸ்லோகம் வரும். பிரகிருதி கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இது மன்யதே. அதாவது அகங்காரம் உடைய அந்த ஆத்மா என்ன செய்யுது, இந்த உலகத்துல நடைபெற செயல்களுக்கெல்லாம் காரணகர்த்தா நான் தான் அப்படிங்கிறது. ஆனா அது கர்த்தா யாரு, 3 குணங்கள் கொண்ட அந்த ஜட இயற்கை தான் காரணங்கிறது அதுக்கு தெரியல அந்த ஆத்மாவுக்கு அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம குணங்களின் அடிப்படையில நம்ம கர்மங்களை செய்யறோமே தவிர நம்ம விருப்பத்துக்கு நம்ம செய்யல. ஒவ்வொரு குணம் நம்மளை ஆட்டி வைக்குது அப்படிங்கிறது அதுல வருது. அதனால நாம தான் செய்யறோம், நான் தான் காரணம் அப்படின்னு ஒருபோதும் நினைக்க கூடாது. சரி, நான் தான் செய்யல அப்படின்னா நான் எதுக்கு கடமையை செய்யணும், நான் செய்யாம இருந்துடுறேனே அப்படின்னு அதுவும் செய்யக்கூடாதுங்கிறாரு. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. நம்ம கடமையை செஞ்சே ஆகணும். அதுக்கு நம்ம இப்ப செய்யாம இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு யாருமே நினைக்க கூடாது. நம்ம கடமையும் செய்யணும், அதே சமயத்துல அதோட பலன்களையும் பற்று வைக்காம செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டது. இதுலதான் கொடுத்துருக்காங்க. பற்றுதல் இல்லாமல் கடமையை செய்தல். எப்படி, நம் அதிகாரம் நம் உரிமைகள் அப்படின்னு நினைக்காம, பலன்களில் பற்றில்லாமல் நாம் பலனுக்கு காரணம் இல்லை அப்படின்னு எண்ணி கடமையை செய்ய. டூ யுவர் டியூட்டி வித்தவுட் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான் ஈஸியா. அது மாதிரி எல்லாரும் நம்ம செய்யறதுக்கு நம்மள பழக்கிக்கணும். ரமணி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோகஸ்தः குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சயா சித்தியோஹ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே. அர்ஜுனா, வெற்றி தோல்வியில் பற்றுதல் கொள்ளாமல் உனது கடமையை சமநிலையுடன் செய்வாயாக. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோகம்னா என்ன அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இப்ப அர்ஜுன போர் புரியறான்னு
ஒண்ணு ஜெயிக்கலாம் அல்லது தோற்கலாம், ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். அந்த வெற்றி தோல்வியில பற்றுதல் கொள்ளாமல், அதை ஆசை வைக்காம உன்னுடைய கடமையான போர் புரிதலை மட்டும் செய்யு அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி நம்ம பலனை எதிர்பார்க்காம நம்ம கடமை தான் போர் செய்யறது. இப்ப நம்மளுடைய கடமை என்ன? இங்க பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், பகவானுக்கு நம்ம சாண்டிங் பண்றோம், மங்கள ஆரத்தி பாக்குறோம். இதெல்லாம் நம்மளுடைய கடமைகள். இந்த கடமையை நம்ம அதோட பலனை எதிர்பார்க்க கூடாது. இதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கறத நினைக்காம நம்ம மனசை பேலன்ஸ்டு மைண்டா வச்சுக்கிட்டு நம்ம செய்யணும்னா அதுதான் யோகம். நம்ம செய்யக்கூடிய செயல் கர்ம யோகம் அப்படின்னு சொல்லுது. அதுவே பக்தி யோகமா மாறும் அப்படிங்கறது சொல்லப்பட்டிருக்கு. 49 படிக்க மாட்டோம். சசிபிரியா படிங்க மாதாஜி. द्रोणे हि वरं कर्म बुद्धि योग धनञ्जय बुद्धौ शरणम् अन्विच्छ कृपाण பலதேவக தனஞ்சயா, அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவினால் தூரமாக வைத்து சரணடைவாயாக. தனது செயல்களின் பலனை அனுபவிக்க விரும்புபவர் கஞ்சர்களே ஆவார்கள். தனஞ்சயான்னா என்ன? செல்வத்தை சேகரிப்பவன். அவன் தான் என்ன பண்றாரு, யுதிஷ்ட மகாராஜாவுக்கு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண வசதியே இல்லை, பணமே இல்லை இந்த நாட்டுல, எல்லாம் அழிஞ்சு போச்சு போர்ல. அப்போ அவர் அஸ்வமேத யாகம் நடத்தணும், அதுக்கு நிறைய செல்வம் வேணும். அது எல்லாம் யார் தேடி கொண்டு கொடுத்தாருன்னா அர்ஜுனர் தான் கொண்டு நிறைய செல்வங்களை சேர்த்து கொண்டாந்து கொடுக்குறாரு. அது ஒரு செல்வத்தை சேர்க்கறதுனால அவருக்கு தனஞ்சயா அப்படிங்கிற பேரு இங்க வந்திருக்குது. அதை சொல்லி ஒரு கூப்பிடுறாரு. என்ன சொல்றாரு? அனைத்து மோசமான செயல்களையும், நம்ம செய்யக்கூடிய மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு, நம்ம பக்தி தொண்டு செய்யும் பொழுது அந்த மோசமான செயல்கள்லாம் தானாவே ஓட்டமா ஒதுங்கி போயிடும். அந்த நிலையில என்னை சரணடைவாயாக, எல்லாத்தையும் எனக்கு என் பாதத்துல சரணடைஞ்சு நீ அந்த செயல்களை செய்வாயாக அப்படிங்கிறாரு. செயல்களின் பலன்களை அனுபவிக்க விரும்புவர்கள் கஞ்சர்களே ஆவார்கள். இப்ப என்ன சொல்றாரு, இந்த பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய மக்களை முதல்ல சிற்றறிவு படைத்த அறிவு கட்ட முட்டாளே அப்படிங்கிறாரு. இப்போ என்ன சொல்றாரு, கஞ்சர்கள் அப்படிங்கிறது பகவான் திட்டுறாரு. இதுல இருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த எதெல்லாம் அவர் செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ அதெல்லாம் நம்ம மனசுல குறிச்சு வச்சுக்கிட்டு அதெல்லாம் செய்யாம நம்ம பலன் கருதாமல் செயலாற்றணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உண்மையான யோகம் என்பது என்ன? உன் கடமையை செய், பற்றுதல் இல்லாம. நம்ம கடமையை அதுக்காக செய்யாம இருக்க முடியாது, செய்யணும். ஆனா அது மேல ஆசை வைக்காம, அந்த பலனுக்கு ஆசைப்படாம நம்ம செய்யணும். இப்போ வேலைக்கு போறோம், வேலைக்கு போறதுனால நமக்கு பணம் கிடைக்குது, பணம் கிடைக்காத கொண்டாந்து நம்ம குடும்பத்துக்கு செலவு பண்றோம். அதுல ஒரு பங்கு நம்ம பகவானுக்கும் ஏதாவது ஒரு வழியில நம்ம செலவு பண்ணணும். அதுதான் உண்மையான நிலை. அதை விட்டுட்டு நான் குடும்பத்துக்கு செலவானது போனா நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு அந்த எண்ணங்களே வேண்டாம் அப்படிங்கிறார் பகவான். அதான் பொருட்களை பாதுகாத்தல், அதை வேண்டாம் அப்படிங்கிறாரு. அடைதல், பாதுகாத்தல், இதெல்லாம் பகவான் பார்த்துக்குவாரு. சரியான யோகத்தில் எப்படி நடந்து கொள்வது? அனைத்து மோசமான செயல்களையும் நிராகரித்து விட்டு பகவானிடம் சரணடைவாயாக. இங்க பாருங்க, இவர் எப்படி பகவான்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாரு. அவரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பகவானுடையது. குச்சேலர் என்ன பண்ணாரு, வறுமையில வாடினாரு. அவர் ஒரு பிடி அவள் கொண்டு போய் கொடுத்தோம்னா அவரை செல்வந்தரா ஆக்குனது பகவான். எப்படிப்பட்ட மனசு அவருக்கு! வீடே மாளிகை ஆக்கி அவருக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவையும் நிறைவேற்றினாரு. அந்த மாதிரி பகவான் பக்தர்களை ஒரு காலத்தையும் கைவிட மாட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பௌதிக பற்றுதல் பந்தப்படுத்தும். இப்ப 2 கையும் கட்டி வச்சுட்டாங்க பாருங்க. அது எதனால? நம்ம பலன் கருதி நம்ம ஒரு வேலை செய்யும் பொழுது அது பற்றுதல், நம்ம ஆசை என்ன செய்யுதுன்னா இங்கே பந்தப்படுத்திடும், நம்ம பாண்டிங் பண்ணிடும். அதை விட்டு நம்ம விலகி ஆன்மீக உலகத்துக்கு நம்மள போக விடாது. கயிறு கட்டின மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத கயிறுனால நம்ம கட்டுண்டு இருக்கிறோம், அந்த 3 குணங்கள்னால. ஆனால் ஆன்மீக பற்றுதல் விடுதலைக்கு வழிவகுக்கும். நம்ம இந்த பௌதிக பற்றுதலை விட்டுட்டு ஆன்மீகத்தின் மேல, பகவான் மேல பற்றுதல் வைக்கும் பொழுது அது என்ன செய்யுது? விடுதலை. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா இவர் என்ன செய்யறாரு, பகவானுடைய நித்திய லோகத்துக்கு, கிருஷ்ண உலகத்துக்கு அவருடைய ஆன்மா சென்றடையுது. அதனால என்ன செய்யணும், பற்றுதலை பௌதிகத்துல வைக்காம ஆன்மீகத்துல வைக்கணும் அப்படிங்கறதுதான் பாடம் நமக்கு. அடுத்தது நான் எனது. இந்த நான்கிறது அகங்காரம், எனது. இந்த அகங்காரம் மமகாரம்னு சொல்லுவாங்க. அந்த நான் எனது அப்படிங்கிறது என்ன, மிக மிக ஆபத்தான வார்த்தைகள். அங்கிருந்துதான் எல்லா துன்பமும் தொடங்குகின்றது. எல்லாம் என்னோடது, நான் செய்யறேன், நான் பண்றேன், நான் இல்லைன்னா இங்க எதுவும் நடக்காது,
இந்த பொருள் என்னுடையது, இதை நான் யாருக்கும் தரமாட்டேன் இப்படின்னு நம்ம வந்து இதுல எல்லாம் பற்றுதல் வச்சோம்னா அங்கதான் வந்து என்ன நடக்குது, நம்ம கட்டுண்ட நிலையில இருக்கிறோம். நம்மளை வந்து அந்த துன்பம் நிலை வந்து தொடர்ந்து வருது. இதுல இருந்து நம்மளை யாருமே மீட்க முடியாது. இந்த எண்ணங்களை விடுற வரையிலும் நம்மளை யாராலையும் மீட்கவே முடியாது அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அதான் பாடம். படிங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. புத்தியுக்தோ ஜஹாதீஹ உதே சுக்ருத துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யஸ்ய யோக கர்மசு கௌஷலம். மொழிபெயர்ப்பு. பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்க்கையிலேயே நல்ல தீய செயல்களின் விளைவுகளில் இருந்து தப்புகிறார். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றீங்க, பக்தி தொண்டு நம்ம வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டுல யார் டிவோஷனல் சர்வீஸ் யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்க, இந்த உலகம் இந்த வாழ்வு இந்த உடம்பு இருக்கும் பொழுதே அதோட நல்ல தீய விளைவு, அதாவது புண்ணியம் பாவம் அப்படிங்கிற அந்த விளைவுகளை இருந்து தப்பிக்கிறாங்க. எப்படி, எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டோமே, அப்போ வந்து அந்த பாவமோ புண்ணியமோ பகவானுக்கு சென்றடையுமே தவிர நம்ம வந்து அடையாது. அதனால எல்லா யோகங்களையும் சிறந்ததான இந்த யோகத்தில், அதாவது புத்தி யோகம், புத்தி யோகம்ங்கிறதோட முன்னொரு பெயர் வந்து பக்தி யோகம் தான். அதனால நீ பக்தி யோகத்துல செயல்படுவாயாக, பாடுபடுவாயாக, பக்தி யோகம் செய்யி அப்படின்னு பகவான் வந்து இங்க அர்ஜுனருக்கு சொல்றாரு. 51 படிங்க மாதாஜி. திருநாவுக்கரசு பிரபுஜி படிங்க பிரபுஜி. உமாபதி பிரபுஜி. कर्म जब बुद्धि युक्त ही बलम युद्ध खद्वा मणि सीना जन्म बंध विनिर मुक्त बदम கச்சிதன் என மயம். மொழிபெயர்ப்பு. இவ்விதமான பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பௌதிக உலகின் செயல்களில் வினைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை முழுமுதற் கடவுளிடமிருந்து திரும்பி செய்வதன் மூலம் அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க, பக்தி தொண்டு. இந்த பக்தி தொண்டுல செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்குது அப்படிங்கறத பகவான் சொல்றாரு. அது மாதிரி நிறைய முனிவர்கள், அதாவது பக்தர்கள்லாம் அந்த வழியை பின்பற்றி இருக்கிறாங்க. நிறைய பக்தர்கள் வந்து சர்வீஸ் பண்ணி பகவானை சர்வீஸ் பண்ணி, நமக்கு தெரிஞ்சு பிரகலாத மகராஜ் பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்தே வந்து அவர் என்ன பண்றாரு, ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை உச்சரிச்சு எப்பேற்பட்டவருக்கு மகனா பிறந்தார், இரண்யகசிபு. அவனுக்கு மகனா பிறந்து அவர் என்ன பக்தியில இருந்தார், நாராயண பக்தியில இருந்தாரு. அதனால பௌதிக உலகின் செயல்களிலிருந்து வினைகள்ல இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளன. அந்த எந்த துன்பமும் அவர் அண்டவே இல்லை. அவங்க அப்பா செஞ்ச எந்த விதமான மலையில இருந்து ஊட்டி தள்ளுறதுனால அவருக்கு அடிபடல, கடல்ல தூக்கப்பட்டா அவர் அதுல மூழ்கி சாகல, பாம்பு கொத்தி இறக்கல, யானை மிதிச்சு இறக்கல, எல்லாம் இப்படியே அதெல்லாம் பகவான் வந்து பாதுகாக்கிறாரு. அது எல்லாமே அதுக்கு காரணம் என்ன, அவர் ஒண்ணுமே செய்யல, எப்போதும் பகவான் நாம உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாரு, தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு அதையே சொல்லிட்டு இருந்தாரு. அதுதான் அவர் பண்ணாரு. இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு அதனால அவங்க என்ன அடுத்த பிறவி அவருக்கு கிடையாது. அவர் என்ன பண்ணாரு, நேரா இறைவனோட உலகத்துக்கு சென்றடைகிறார். பிறப்பு மறுபடியும் அடுத்த பிறவி அவருக்கு கிடையாது. பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை, அது எங்க இருக்கு, முழுமுதற் கடவுள் அவர் இருக்கக்கூடிய அந்த உலகத்துக்கு சென்று அடைகின்றனர். அது மாதிரி நிறைய பேர் போனாங்க. வால்மீகி முனிவர் பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான். இவர் பாத்தீங்கன்னா துருவ மகாராஜ் பாத்தீங்கன்னா அப்படி நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். எல்லாருமே அவங்க வந்து சிறந்த ஒரு பக்தியை செஞ்சு இறைவனை சென்றடைந்தார்கள். அதுதான் வந்து நம்மளையும் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுங்க அப்படிங்கறத சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க. 52 படிக்க மாட்டாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உமா மகேஸ்வரி மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது யாரு இருக்கீங்க? உஷா மூர்த்தி மாதாஜி, திருநாவுக்கரசு பிரபுஜி, பவானி மாதாஜி. நீங்களா படிக்கல இருங்க. உமாபதி பிரபுஜி இருங்க. பிரபுஜி திருப்பி நீங்க ஒன் டைம் படிச்சிட்டீங்க, திருப்பி 7ல இருந்து வருது. அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. यदा ते मोहहलिलं बुद्धि वैयति तरि दृश्यति
तदा கந்தாஷி நிர்வேதம் ஸ்ரோத்தவ்ய யஷ்ய ஸ்ருதஷ்ய ச. எப்போது உன் அறிவு மயக்கம் என்னும் இவ்வடர்ந்த காட்டை தாண்டி விடுகிறதோ அப்போது இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது நீ சமநிலை உடையவனாகிய விடுவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது நம்மளுடைய அறிவு மயக்கம் என்னும் இந்த அடர்ந்த காட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மயக்கம்னா என்ன? இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய மயக்கம். இதுதான் நம்ம சாஸ்வதமான இந்த உலகம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்? பெரிய ஒரு சாதாரண ஒரு வீடு இருந்தா பத்தல, நமக்கு பெரிய மாளிகை வீடு வேணும், பைக் இருந்தா பத்தல, கார் வேணும், நம்ம ஆடம்பரமா வாழணும் அப்படின்னு எல்லாம் நம்ம பொருளை சேர்க்கிறோம், பொருளை வாங்குறோம், அதுக்கு கடினமா உழைக்கிறோம். இது எல்லாமே என்ன? இந்த பௌதிக உலகம் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம செய்யக்கூடிய செயல்கள். அதுதான் மயக்கம். மயக்கம்ங்கிற இந்த அடர்ந்த காட்டை யாருடைய அறிவு தாண்டி விடுகிறதோ, அதை தாண்டி அப்பால் யோசிச்சு பார்த்தோம்னா இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது சமநிலை உடையவனாகி விடுவாய். நம்ம இதுவரையிலும் படிச்சதா இருக்கட்டும், இன்னுமா படிக்க போறதா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், நம்ம எல்லாமே இந்த ஞானம் வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுல இருந்து நம்ம கத்துக்கிட்டது என்ன? இது முற்பகுதி கர்மகாண்டா பகுதியா இருக்குதா, அதை தாண்டி வேதங்களுடைய நோக்கம் எதை சொல்லியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம என்ன செய்வோம்? ஒரு நிலை சமத்துவ நிலைக்கு வந்துடுவோம். அதாவது யோக நிலைக்கு நம்ம வந்துருவோம். அந்த நிலைக்கு வரும்பொழுது நாம பகவானை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவருடைய உலகத்துக்கு போறதுக்கான பிரயத்தனத்தை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 53 படிங்க மாதாஜி. உமா மகேஸ்வரி மாதாஜி படிங்க மாதாஜி. உமா மகேஸ்வரி மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. படிங்க மாதாஜி. விப்ரதிபன்னாதே யதாஸ்தன்யாஸ்தில் நிஸ்தயா மாதவ் அஷா புத்திந்தா யோகம் அவாப்ஸ்யதி. எப்போது உன் மனம் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ, எப்போது அது தன்னுணர்வின் மாதியில் நிலைத்திருக்கின்றதோ, அப்போது நீ தெய்வ உணர்வை அடைந்து விட்டவனாவாய். ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாங்க? வேதங்களின் மலர் சொற்கள், அந்த நம்ம படிச்சோம் இல்லையா கர்மகாண்டா, அந்த நிலையில நம்மளுடைய மனசை ஈடுபடுத்தாம நம்ம வாழ்க்கைய நோக்கமே என்ன வச்சிருக்கிறோம்? தர்ம அர்த்த காம மோட்ச, அதுதான் அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அந்த நம்ம அறம் செய்யணும், பொருளை சேர்க்கணும், அப்புறம் அதை அனுபவிக்கணும், அதுதான் காமம். நம்ம அனுபவிக்கிறோம், அப்புறம் கடைசியா நம்ம மோட்சம் அடையணும், முக்தி அடையணும். இதெல்லாம் நம்ம செய்யறோம். இந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம மனசை விட்டுட்டு இதெல்லாம் நம்ம பகவான் பார்த்துப்பாரு. இது எதுலையுமே நம்ம ஆசைப்படாம நம்ம என்ன செய்யணும்? தன்னுணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கிறதோ, நம்மளுடைய மனசை தன்னுணர்வு பாதையில திருப்பி நம்மளுடைய நிலை எது, எங்க இருந்து வந்தோம், நம்ம அடையக்கூடிய இடம் எது, நம்மளுடைய கோல் என்ன அப்படிங்கிறத எல்லாமே மனசுல நினைச்சு அந்த நிலையில நம்ம சமாதி நிலை அப்படின்னா அதுல நிலை பெறுறது. நிலை பெற்றிருந்தா நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாவாய். தெய்வீக உணர்வுனா என்ன? பிரம்மபூத நிலையை அடைந்தவனாய் இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே பகவானுடைய அதே நிலைக்கு நம்மளால உயர முடியும். அததான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அந்த நிலையை நம்ம உணரணும்னா நாம இந்த பற்று வைக்க கூடாது. எது மேல? இந்த உலகத்தின் உள்ள பொருட்கள் மேல பற்று இல்லாம, நம்ம தாமரை இலையில தண்ணி எப்படி இருக்கும்? ஒட்டாம இருக்கும்ல, உருண்டு உருண்டு ஓடும். அது போல நம்ம இந்த உலகத்திலேயே வாழ்ந்தா கூட அது மேல பற்றுதல் இல்லாம எல்லா செயல்களையும் செய்யணும். அது கடமையா செய்யணும், பற்றுதல் இல்லாம செய்யணும். அந்த நிலையில நாம நம்ம மனசை நிலைநிறுத்தும் பொழுது நாம தன்னுணர்வுக்கு வருவோம். அடுத்தது கிருஷ்ண உணர்வுக்கு வருவோம். அப்ப கிருஷ்ண உணர்வை அடையும் பொழுது நம்ம பிரம்மபூத நிலை அப்படிங்கிற அந்த நிலையை அடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட இன்னைக்கு போர்ஷன் முடியுது மாதாஜி. இதோட முடிச்சுக்குவோம். வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தைக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு அசெம்பிள் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராச்சும் இதுல ஏதாவது கேட்கணும், ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இப்ப கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டவுட்ஸ் எதுவும் இல்லை மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க எடுக்கிற இது ரொம்ப கிளியர் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பத்மராஜ மாதாஜி, நான் இந்த அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்றேன்.
ஓகே மாதாஜி, நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் மாதாஜி. மாதாஜி ஆக்சுவலி என்னன்னா ஃபோன் நம்பர்ஸ் வந்து நிறைய பேரோடது இல்ல. மாதாஜி இது நம்ம 2 பேர் தனியா பேசிக்கலாம் மாதாஜி, ஓகேங்களா? சரி மாதாஜி. புதுசா உள்ள டிவோட்டிஸ் கேக்குறீங்க, உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா கூப்பிட்டு கேளுங்க மாதாஜி. மஞ்சுளா மாதாஜி கொடுத்திருக்காங்க. ஓகே. உங்களுக்கு தெரிஞ்சு வேற யாரு நியூ டிவோட்டிஸ்ன்னு பாருங்க, அவங்க நீங்களே கால் அவுட் பண்ணி நீங்க கேளுங்க. எனக்கு நம்பர் இல்ல மாதாஜி, அதனால தான் உங்ககிட்ட சொல்றேன். அதான் மாதாஜி, சில இது வந்து நேம் மட்டும் இருக்கும், நம்பர் இருக்காது, அதனால கேட்டேன். ஒரு நிமிஷம் நான் யூடியூப் லைவ் நீங்க ஸ்டாப் பண்ணிருங்க மாதாஜி. இல்ல யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா சொல்லலாமேங்கிறதுக்காக வெயிட் பண்ணேன். சுஜாதா மாதாஜி என்னமோ கேட்க வந்தாங்க, அவங்க என்ன கேட்க வந்தாங்கன்னு தெரியல. மாதாஜி நியூ கமர் மாதாஜி, இப்ப புதுசா நேத்து தான் ஜாயின் பண்ணேன். வாட்ஸ்அப் குரூப் உண்டு மாதாஜி, வாட்ஸ்அப் குரூப் ஒண்ணு. சுஜாதா மாதாஜி உங்க நம்பரை சாட் பாக்ஸ்ல போடுங்க, இல்லனா சொல்லுங்க, நாங்க நோட் பண்ணிக்கிறோம், அப்படியே குரூப்ல ஆட் பண்ணிடுறோம். சொல்லுங்க மாதாஜி.